ഹലോ എവരിവൺ, വെൽക്കം ടു വിനയതകൾ അക്കാദമി. ഇന്നേക്ക് വന്ന് എന്താ മോട്ടോർവെഹിക്കിൾ ഇൻസ്പെക്ടർ പാർട്ട് എ ഓട്ടോമൊബൈൽ എഞ്ചിനീയറിംഗില് എന്താ ആർ ടി ഒ സെക്ഷനിൽ ഇരിക്കുന്ന ഒരു ചിന്ന ടോപ്പിക് ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ്. എല്ലാവർക്കും തെരിയുന്ന നിനക്കറിയാം ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ്, വാട്ട് ഈസ് ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ്, എന്ന റൂൾസ് എടുക്കുന്നത്, വാട്ട് ആർ ദ പ്രൊസീജിയേഴ്സ് എല്ലാമേ പാത്തുള്ള. വാട്ട് ഈസ് എ ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ്? ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ് നീങ്ക വന്ന് ഒരു ഓട്ടോമൊബൈൽ ഓർ വൺ വെഹിക്കിൾ അത് വന്ന് അത് റോഡിൽ ട്രാവൽ പണ്ടതുക്ക് ഇല്ലെന്നാ ഡ്രൈവ് പണ്ടതുക്ക് മെക്കാനിക്കലി ഫിറ്റ് ആക്കണം. അതാണ് മെയിൻ, മെക്കാനിക്കലി ഫിറ്റ് ആണ് അതോടെ മെയിൻ മീനിങ്ങേ വന്നത്. ഓക്കെ, അപ്പോൾ ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ് ഓർ എഫ് സി, അതൊന്ന് ആർ ടി ഒ ടൈംസ് എല്ലാമേ FC അപ്പടിയാ சொல்லுவாங்க. ആർ സി രജിസ്ട്രേഷൻ സർട്ടിഫിക്കറ്റ് ആർ സി சொல்ற மாதிரி இங்க வந்து FC தான் சொல்லுவாங்க. ഇസ് എ ഡോക്യുമെന്റ് ദാറ്റ് സർട്ടിഫൈസ് എ വെഹിക്കിൾ ഇസ് ഫിറ്റ് ഇൻ എവരി ആസ്പെക്ട് ടു ഫ്ലൈ ഓൺ റോഡ്സ്. ഫ്ലൈ ഓൺ റോഡ് മീൻസ് ഓൺ സർവീസ് ഓൺ റോഡ്സ്. ദെൻ എ ന്യൂ വെഹിക്കിൾ കംസ് വിത്ത് എ ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കറ്റ് വാലിഡ് ഫോർ എ സർട്ടൺ നമ്പർ ഓഫ് ഇയേഴ്സ്. അത് ഒരു പുതു വെഹിക്കിൾക്ക് കൊഞ്ചം വർഷത്തേക്ക്, അതായത് എവ്വളവും വർഷം എല്ലാമേ നെക്സ്റ്റ് സ്ലൈഡിൽ பாத்துக்கலாம். இங்க வந்து அந்த பேசிக் ரூல்ஸ் பாருங்க. போஸ்ட் தட் பீரியட் ஒன் மஸ்ட் ரினியூ. எஃப் சி வந்து ரினியூ பண்ண வேண்டி இருக்கும். ஓகே, ஃபிட்னஸ் வந்து புது வெஹிக்கிளாக இருக்கும்போது ஃபிட்னஸ் ஃபிட்டாக இருக்கும், அந்த ஆல் ஸ்டாண்டர்ட்ஸ் மீட் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் பீரியடுக்கு அப்புறம் மேபி 10 or 15 இயர்ஸ் ஃபார் ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் அதோட ஃபிட்னஸ் வந்து ரீசெக் பண்ண வேண்டி இருக்கும். ஓகே, ரீசெக் பண்ணிட்டு அந்த ஃபிட்டான அந்த ஆர்டிஓ சர்டிஃபை பண்ணுறதுக்கு அப்புறம் தான் அகெயின் அந்த வெஹிக்கிள் சர்வீஸ் பண்ண முடியும். ஓகே, வெதர் இன் ப்ரைவேட் சர்வீஸ் ஆர் பப்ளிக் சர்வீஸ், ஆனால் ரெண்டுக்கும் டியூரேஷன் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும், அது பார்த்துக்கலாம். The renewal process includes a thorough vehicle inspection. அவர் வந்து ஃபிசிக்கலா வந்து vehicle inspect பண்ணுவாங்க. நீங்க வந்து அப்ளிகேஷன் ஆன்லைன் சப்மிட் பண்ணிக்கலாம், ஆனா ஃபிசிக்கலா வந்து RTO இன்ஸ்பெக்டர் வந்து அது இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க உங்க vehicle. ஓகே, அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் மீட் ஆகுதா அதெல்லாம் பார்ப்போம். இந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து ஃபார் பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அண்ட் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் போத் ஆர் கம்பைன்ட். ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் வேற இல்லை ஃபார் பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் கார்ஸ் அண்ட் ஆல். ஆனா ஃபார் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் யூ ஹாவ் டு அவைல் அனதர், மீன்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அப்பார்ட் ஃப்ரம் ஆர்சி, ஆர்சி எஃப்சி எக்ஸ்ட்ரா வேணும். ஓகே, ஆர்சி அண்ட் எஃப்சி ஆர் டிஃபரெண்ட் ஃபார் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ். All commercial motor vehicles need to have a valid vehicle fitness certificate together with the registration certificate. Rendume venum. As per the rules of the Motor Vehicles Act 1989, registration of the vehicle is considered valid only if the motor vehicle has a proper and effective vehicle fitness certificate. That's evident. Regional Transport Office issues certificate. Who is the issuing authority? And that is Regional Transport Office, RTO. RTO is a authorized people to certify for fitness. Okay, in the fitness certificate facts poruthu varaikkum idu vandu oru contemporary ana topic maari adikadi changes vandute irukanga. For last 2022 amendments nareya varu, the act vandu mother act or parent act solluvanga 1989 da, ana next amendments varuvanga in the clause vandu amend pannom, adanalae idu vandu konjam contemporary oru current affairs type of portion, adanalae vandu அந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் இருக்கும் இந்த மாதிரி சர்டிபிகேட்டுக்காக அந்த ப்ரொவிஷன் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு, கோர்ட்ல இஷ்யூ நடக்குது, அதுக்கப்புறம் இந்த டிசிஷன் எடுத்தாச்சு, அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் கம்பேர் பண்ணணும், கம்பேர் பண்ணிட்டு தான் இந்த லேட்டஸ்ட் ரூல்ஸ் என்னன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் வேலிடிட்டி ரூல்ஸ். இந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வந்து எவ்வளவு நாள் வேலிடா இருக்கும்? ஓகே, കമേഴ്ഷ്യൽ വെഹിക്കിൾസുക്ക് 8 വർഷം ലെസ് ദാൻ, 8 വർഷം ലെസ് അത് വെഹിക്കിളോടെ ഏജ് വന്ന് 8 ഇയേഴ്സുക്ക് ബിലോ ആണ് 2 ഇയേഴ്സ് ആണ്. ഓക്കെ, 2 ഇയേഴ്സ് വൺസ് യു ഹാവ് ടു ഡു ദ ഫിറ്റ്നസ് സർട്ടിഫിക്കേഷൻ. അന്ത പ്രൊസീജിയർ എല്ലാം 2 വർഷത്തിൽ വൺസ് യു ഹാവ് ടു ക്യാരി ഔട്ട്. ഇത് മുന്നാടി പെർ ഇയർ ആണ്, ഇപ്പം ഇയർ ഞാപകല്ല, கொஞ்சம் ரீசன்ட் அதான் இது சேஞ்ச் பண்ணிருக்கேன். இஃப் மோர் தேன் 8 இயர்ஸ் ஓல்டு, 1 இயர்ல அந்த ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்,
ஏ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா கொடுத்துருக்காங்க, ஃபைனலா சொல்லிடலாம். நெக்ஸ்ட், வேலிடிட்டி ஆஃப் பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் ஃபிட்னஸ் சர்டிபிகேட். நியூ வெஹிக்கிளானா 15 இயர்ஸ், ஆனால் அதுக்கப்புறம் 5 இயர்ஸ். ஓகே, இதை பார்த்தா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. அந்த பாயிண்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை, ஆனாலும் கொமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்னால் என்னது, அந்த லோட் கேரியிங் வெஹிக்கிள்ஸ், பஸ்ஸஸ், ட்ரக்ஸ், பேசஞ்சர் மீன்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். அந்த டைமில் வந்து அந்த பாசஞ்சர்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், பப்ளிக்கோட சேஃப்டி. ஆனால் ப்ரைவேட் வந்து உங்கள் ஃபேமிலி சேஃப்டி நீங்கள் தான் பார்க்கணும் அதே மாதிரி. ஆனால் அந்த கொமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், பப்ளிக்காக இருக்கலாம், பீப்புளாக இருக்கலாம், ரெண்டு பேருடையும் சேஃப்டி வந்து கவர்மெண்ட் தான் பார்க்கணும். அதனால் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் 2 இயர்ஸ் ஒன்ஸ் அண்ட் ஆஃப்டர் 8 இயர்ஸ் 1 இயர் ஒன்ஸ். ஓகே, என்ன எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் இந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு, அப்ளை பண்ணும்போது என்ன எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அப்ளிகேஷன் ஃபார்ம், ஃபார்ம் 25னா அப்ளிகேஷன் ஃபார்ம் தான், உங்களோட டீட்டெயில்ஸ், ஆர்சி ஓனர்ஸ் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் ரெண்டுமே சேர்ந்த அந்த ஃபார்ம் 25 இருக்கும். பொல்யூஷன் சர்டிஃபிகேட், ஸ்மோக் டெஸ்டிங் சர்டிஃபிகேட், தென் ஆர்சி புக், தென் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். ஓகே, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அது அப்லோட் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர்சி, இதுக்கு முன்னாடி இருந்தது ரெண்டுமே. ஓகே, ப்ரூஃப் ஃபார் த பேமெண்ட் ஆஃப் அப் டு டேட் மீன்ஸ் ரோட் டாக்ஸ் கரெக்டாக இருக்குதா அந்த ப்ரூஃப், இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட், இன்சூரன்ஸ் இருக்குதா, வேலிட் இன்சூரன்ஸ் இருக்குதா, தென் காப்பி ஆஃப் பேன் கார்டு, ஷாசி அண்ட் என்ஜின் பென்சில் பிரிண்ட், அது வந்து என்ஜின் ஐடென்டிஃபிகேஷனுக்காக, சிக்னேச்சர் ஐடென்டிஃபிகேஷன் ஃபோனர், ஒரு சிக்னேச்சர் ஐடென்டிஃபிகேஷன். ஓகே, ஓனர், ஓனர் மீன்ஸ் ஆர்சி ஓனர். என்ன எல்லாம் வேரியஸ் சார்ஜஸ் இருக்காங்க அது பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து லேட்டஸ்ட்டாக அந்த பரிவஹன் கவர்மெண்டோட சைட் தெரியும். பரிவஹன் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த பரிவஹன் வெப்சைட் இருக்கும். இது பார்த்தது அந்த மோட்டர் சைக்கிள்னா புது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 1000 ருபீஸ் தான் சார்ஜ், ரினியூவல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப்டர் 15 இயர்ஸ் 2000 ருபீஸ் தான் சார்ஜ். ஓகே, இது வந்து டிலே ஆனால் டெய்லி 50 ருபீஸ் கணக்கு ஃபைன் இருக்கும். ஓகே, இப்போ வந்து April 1 தான் உங்களோட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் டியூ, நீங்கள் வந்து April 15 தான் அந்த சர்டிஃபிகேட் ரினியூ பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த 15 டேஸ் வந்து இன்டூ 50 அந்த சார்ஜ் கொடுக்கணும். தென் 3-வீலர் குவாட்ரி சைக்கிள் மீன்ஸ் ஆட்டோ ரிக்ஷாஸ் என்ன, அது வந்து நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 5000, ரினியூவலுக்கு வந்து 10000, ஆனால் ஆட்டோரிக்ஷா வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வருவாங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிள் நான் டிரான்ஸ்போர்ட் மீன்ஸ் ப்ரைவேட், நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 5000, ரினியூவலுக்கு 15000. நெக்ஸ்ட், லைட் மோட்டார் வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட் மீன்ஸ் டாக்ஸிஸ், நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 10000, ரினியூவலுக்கு 20000. தென் மீடியம் குட்ஸ் பாசஞ்சர் வெஹிக்கிள், நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 20000, ரினியூவலுக்காக 40000. அந்த வெஹிக்கிளோட ஸ்டேஜ் ஏறும்போது அந்த சார்ஜஸும் ஏறுது. ஹெவி குட்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் மீன்ஸ் லாரி பஸ்ஸஸ் அண்ட் ஆல் 20000 ருபீஸ், அது ரினியூ பண்ணுறதுக்கு 40000 ருபீஸ். இது வந்து இம்போர்ட்டட் வெஹிக்கிள், அந்த ஃபாரின்ல இருக்கிற வெஹிக்கிள் வந்து இம்போர்ட் பண்ணினா அதோட சார்ஜஸ் நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 5000, ரினியூவலுக்கு வந்து 10000. அதே மாதிரி இது வந்து 2-வீலருக்கு 2-3 வீலர்ஸ், 4-வீலர்னா 4-வீலர் மீன்ஸ் மோர் தேன் தேட் 20000 and 40000. இந்த லிஸ்டில் வராத ஏதாவது வெஹிக்கிள்ஸ் இருந்தால் அதுக்கு வந்து 3000. இதே மாதிரி சார்ஜஸும் தாரிஃபும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ வந்து வேலிடிட்டி அண்ட் திஸ் தாரிஃப் என்ன எல்லாம் வேணும், இந்த ஃபார்ம் வந்து எதுக்கு, ஃபார்ம் 25 வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இன்க்ளூடிங் யுவர் டீட்டெயில்ஸ் மீன்ஸ் ஆர்சி ஓனர்ஸ் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ். இவ்வளோ தான் அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோட ஒரு ஓவரால் ஐடியா. ஓகே, அந்த ஃபார்ம் 25க்குள்ள என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன ரூல்ஸ் ஃபார் ட்ரைனிங், அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கிளாஸ்ல பார்த்துக்கலாம். எனிவே தேங்க்யூ, ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் குட் பை, டேக் கேர், தேங்க்யூ.